कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे कृष्णा राम डिवोटीஸ் தேங்க்யூ हरे மா. कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூமா. தேங்க்யூ வெரி மச். இல்லை நான் கற்றுக்கிறதுக்குள்ள இதாகிடுது. 11 நிமிஷம் டெய்லி நம்ம. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். நேற்று எத்தனாவது ஸ்லோகம் பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். 11.36 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் ஓகே. மாதாஜி. பிரணாம்ஸ். 11.36 வரைக்கும் பார்த்தோம் மாதாஜி. 11.36. ஓகே. வச்சிடலாம். சாரி டிவோட்டிஸ். என்னால் எங்கள் பையன் சொல்லித்தர அப்படி என்னால் கற்றுக்கத்தர. 35. நேற்று இது யாராச்சும் ரீகேப் பண்ணுறீங்களா? யார் பண்ணுறீங்க? இல்லை ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சொன்னால் கூட பரவாயில்ல. நாம நேற்று என்ன பார்த்தோம்? பகவானுடைய அர்ஜுனன் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் கிருஷ்ணர் பகவான் கிட்ட கேட்கிறாரு, பகவானே எனக்கு உங்களுடைய கருணையின் மூலமா எனக்கு உங்களுடைய திவ்ய தரிசனத்தை, அந்த அனந்த ரூபமான அந்த விஸ்வரூப தரிசனத்தை உங்க கருணையினால் எனக்கு காட்டுங்க அப்படின்னு கேட்கும் போது கிருஷ்ணர் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான அவர்கிட்ட ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாரு. எதுல எல்லாம் நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாரு. சூதுலயும் தவறு செய்யறதுலயும் சூது, எதுல எல்லாம் நல்ல விஷயங்களையும் டாப் மோஸ்ட்ல நான் இருக்கேன், கெடுதலான விஷயங்களையும் டாப் மோஸ்ட்ல நான் இருக்கேன். சோ எல்லாத்துலயுமே நான் இருக்கேன். ஆரம்பத்துல இருக்கேன், முடிவுல இருக்கேன், நடுவுல இருக்கிறேன். சோ என்னுக்குள்ள எல்லாமே இருக்கு அப்படின்னு. அதாவது உன்னுடைய ஒரு ஒரு ஸ்லோகத்துல இந்த கௌரவர்கள் எல்லாம் கிருஷ்ணருடைய வாய்க்குள்ள போகும்போது சோ இவங்களுமே எனக்குள்ள போயிடுறாங்க. அதனால நீ கொலை பண்ணல யாரையும், நீ வதைக்கல யாரையும், எல்லாமே நான் தான் செய்யறேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் அர்ஜுனர்கிட்ட சொல்றாரு மாதாஜி. சூப்பர். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஏதாவது பாயிண்ட் விட்டு இருந்தா சொல்லலாம். புக்கை கையில வச்சீங்கன்னா புக்கை பார்த்தே சொல்லலாம் டிவோட்டிஸ். நிறைய பாயிண்ட் இருக்குது. நாம புக்கை பார்த்து எந்த பாயிண்ட் நம்ம சொல்லலாம், நீங்க சொல்லலாம். இந்த பாடம் நம்ம வந்தாவே புக் எடுத்து கையில் வச்சுட்டா நல்லது மாதாஜி. நம்ம ஒரு மெட்டீரியல் ஸ்டடீஸ்க்கு புக் எடுத்து வச்சு பார்த்து பார்த்து படிக்கிறோம். இது நமக்கு கொஞ்சம் ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். உண்மை இதுதான். இந்த பக்தி தொண்டுங்கிறது ஆரம்பத்தில் நமக்கு விஷம் மாதிரி தெரியும். அப்புறம் போக இது அமிர்தம். கெட்ட செயல்களெல்லாம் பாருங்க, ஆரம்பத்தில் அப்படியே ரொம்ப அமிர்தமாவே இருக்கும்.
ரொம்ப அமிர்தம். இப்போ ஒரு நிமிஷம் இது வந்துடுறேன். ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. மைக்கா பண்ணுங்க. எத்தனை ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் எங்க விட்ட? நீங்க புக்கை வச்சுட்டு பார்த்து படிச்சு சொல்லலாம். ஓகேங்களா? நம்ம மெட்டீரியல்ஸ் அடிக்க புக்கு வச்சு படிக்கிறது தான். ஆரம்பத்துல இது வந்து நம்ம கஷ்டமா தான் இருக்கும். சாண்டிங் பண்ண கஷ்டமா இருக்கும், புக்கு படிக்க கஷ்டமா இருக்கும். இந்த கிளாஸ் நீங்க வந்து உட்கார்ந்து கேட்கறதே பகவானுடைய கருணை. உங்களுடைய இது வந்து பரமாத்மா நல்லா வேலை செய்யறாரு. இந்த மாதிரி கண்டிப்பா வரமாட்டாங்க. இது வந்து கிடைக்காதுங்க. நல்லதுக்கெல்லாம் கூட்டம் கம்மிதாங்க இருக்கும். ஒரு இடத்துல ஒரு 100 பேர் இருக்கிற கூட்டம். அந்த 100 பேர் இருக்கிற கூட்டத்துல போயிட்டு நீங்க வாங்க நம்ம இந்த ஊர்ல இந்த பக்கம் ஒரு ஆக்டர் வராங்க, இந்த பக்கம் நடிகர் வராரு, இந்த பக்கம் ஒரு கிரிக்கெட் வீரர் வராரு, அந்த பக்கம் ஒரு ஒரு இவரு யாரு நம்ம பக்தர், மிகப்பெரிய ஒரு பிரச்சாரகர், பகவத் பக்தர் வராரு அப்படின்னு சொல்லுங்க. எவ்வளவு பெருமையா வாய்ந்தவர் இருந்தா கூட மக்கள் எங்க ஓடுவாங்கன்றீங்க? சினிமா நடிகர்கிட்டையும் கிரிக்கெட் வீரர்கிட்டையும் கிரிக்கெட் ஆடுறவங்ககிட்ட தான் போவாங்க. இந்த மாதிரி பக்தி வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு கதா காலேஜ் பண்ண வந்திருக்கிறாரு, இந்த மாதிரி மிகப்பெரியவர் அப்படின்னு ஒருத்தர் பேர் சொன்னோன்னு வச்சுங்க, அங்க கூட இருக்காது, கூட்டமே இருக்காது. ஏன்னா மக்களுக்கு அந்த அளவுக்கு புலன் இன்பம் இந்த வாழ்க்கையில. இந்த புலன்களுக்கு இன்பம் எனக்கு அதை அவங்கள பார்க்கறது தான் என் கண்ணுக்கு இன்பம். பகவானை பார்க்கறதுல, பகவானை பத்தி கேட்கறது இன்பம் இல்லை, பகவானை பத்தி பார்க்கறது என்ன இன்பம்னு இந்த ஸ்லோகம் கடைசியில முடியும் போது உங்க கிளாஸ்ல சொல்றேன். அருமையான ஒரு கதை சொல்றேன். ஓகேங்களா? பகவானோட அழகை பத்தி இந்த கண்ணுக்கு நம்ம கொடுக்குற இதை பத்தி நான் சொல்றேன். இப்ப நம்ம கிளாஸ்க்கு போலாம். மாதாஜி படிங்க. ரம்யா மாதாஜி படிங்க. ஸ்தானே ஸ்ருஷிகேஷ தவ பிரகீர்த்யா ஜகத் பிரஹ்ருத்யனுரஜ்யதே ச ரக்ஷாம்சி பீதானி தீஷோத்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச சித்த சங்காஹ. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுட்டு இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பாருங்க, யாரு பயந்துட்டு ஓடுறாங்க சொல்லுங்க? இந்த அசுரர்கள் தான் பயந்துட்டு அங்கேயும் ஓடுறாங்க. எவ்வளவு பேர் வந்துட்டு இந்த இடத்துல ஒரு முக்கியமான இந்த ஸ்லோகத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? ரிஷிகேஷ. ரிஷிகேஷ அப்படின்னாவே புலன்களின் அதிபதி. நம்ம புலன்கள் கூட பகவான் தான் அதிபதியே. ஏன் அப்ப நீங்க கேட்கலாம் ஒரு வார்த்தை, நம்ம புலன்களுக்கு பகவான் தான் அதிபதினா இது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். நீங்க சிந்திக்காட்டாலும் நான் சிந்திக்க சொல்றேன். நம்ம புலன்களுக்கு பகவான் தான் அதிபதி. அப்பயே நம்ம வந்துட்டு இருக்கிறவங்கலாம் அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு செயல் செய்ய போறாங்க, எதுக்கு ஒரு சினிமா பார்க்க போறாங்க, எதுக்கு ஒரு மது அருந்த போறாங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். என்ன விஷயம்னா, பகவான் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறாரு. உனக்கு எது விருப்பமோ அதை செய்ப்பா, உனக்கு விருப்பமானது செய்ய. நீ இப்படிதான் இருக்கணும்னு நான் உனக்கு கொடுத்துட்டேன். பகவத்கீதையை கொடுத்துருக்குறேன். இது உங்களுக்கு வந்து மேனுவல் புக்கு. இந்த மேனுவல் புக்கை பார்த்து இதன்படி நடந்தீனா நீ என்கிட்ட வருவப்பா என் மகனே. இல்லாட்டி மகனே நீ திரும்ப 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 இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில தான் இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். சனாதனம். சனாதானம்னு சொல்றது என்ன அர்த்தம்னா, அனாதைகள். அனாதைக்கு ஆப்போசிட் சனாதானம். அனாதைன்னா யாருமே கிடையாது, யாருமே இல்லாதவங்க தான் அனாதைங்க. சனாதனங்கிறது நமக்கு மேல ஒருவர் இருக்கிறார் என்பதை உணர்த்துவது. வேதங்கள், சாஸ்திரங்கள், உபனிஷத்துக்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இவற்றில் தான் நம்ம இவை அனைத்தும் சொல்லும்படி நாம நடக்கணும். அதுதான் சனாதானம். ஓகேங்களா? பகவான் சொல்றாரு, அர்ஜுனன் சொல்றாரு, புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அடையுது, உலகம் அடையுதுதான். இப்போ உங்களை மாதிரி நம்ம மாதிரி பக்தர் சங்கத்துல இருக்கிறது எவ்வளவு ஆனந்தம்னா, நாங்கெல்லாம் டைரக்டா கோயிலுக்கு போய் அந்த ஆனந்தத்தை அனுபவிச்சோம். இப்போ ஆன்லைன்ல அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். நாளைக்கு எங்க HPR லேவட்டில் இங்க பெங்களூர்ல ரத யாத்திரை.
இன்னைக்கு சேஷாத்திரிபுரத்துல, நேத்தும் டிசி பாளையத்துல. நினைச்சு பாருங்க, பகவானுடைய இந்த மாதிரி எவ்வளவு கூட்டம் வந்து பாருங்க அங்கெல்லாம். ஆனா மக்கள் தொகை நிறைய இருக்குது, இதுக்கு வரவங்க எல்லாம் கம்மி தான். தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க. யாம் பெற்ற இன்பம் வையகம், யாம் பெற்ற இன்பம் பெருகிய வையகம். இதுதான் உண்மையான மகிழ்ச்சி. பகவானுக்கு நாம பக்தி தொண்டு செய்யறதுதான். ஜீவேர சொரூபகய கிருஷ்ணேர நித்யதாஸ். இந்த ஜென்மம் எடுத்ததே பகவானுக்கு தொண்டு செய்ய. தாஸ் தாஸ் தாஸ். நாம பாஸ் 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 ஆக முயற்சி கூடாது. பக்தியில பாஸ் வந்து மெட்டீரியல் லைஃப்ல நம்ம வேலைக்கு போறோம், அங்க ஆகலாம். இங்க எல்லாருமே யாருமே பாஸ் கிடையாது, பகவான் மட்டும்தான். நம்மளாம் தாஸ் தாசன். ராஜரிஷி மாதாஜி படிங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. அதுக்குதான் மகிழ்ச்சியான மகிழ்ச்சிகரமான மற்றும் பயங்கரமான வடிவம் பக்தர்களை கவர்கிறது, அச்சமுற்ற அசுரர்களை விரட்டுகிறது. பாத்துங்க, பகவானுடைய அந்த ஒரு மகிழ்ச்சிகரமான மற்றும் பயங்கரமான வடம், அந்த வடிவம் பயங்கரமா இருக்கிறது வந்து கவர் தான். இப்ப எங்க வீடு இருக்குது. எங்க வீட்டுக்கு வெளியே நாங்க என்ன வச்சுக்கோம்னா, டைல்ஸ்ல லட்சுமி நரசிம்ம சுவாமி படம் வச்சிருக்கிறோம். லட்சுமி அம்மா மடி வச்சவன் நரசிம்ம சுவாமி. எங்க வீடை வந்து வாடகைக்கு வந்து கேட்கறவங்க யாருமே ஒருத்தர் அதை பார்த்து யாருமே வந்து அர்த்தம் வந்து கேட்கறதே இல்லை. யாருமே கேட்கறது இல்லைங்க. அதை வச்சே யாருமே அந்த வேற ஏதாவது படம் இருக்கவங்க கூட வேற ஆளுங்க போய் கேட்கறாங்க. இப்ப எங்க தெருவுல எல்லாம் வராங்க. இங்க பெங்களூர்ல எல்லா முஸ்லிம்ஸ், கிறிஸ்டின்ஸ், இந்து எல்லாம் இருக்கிறாங்க. எந்த ஒரு முஸ்லிம்ஸுமே வந்து எங்க வீட்டுல வந்து இந்த வீடு வாடகை கொடுக்கணும்னு கேட்கறதே கிடையாது. அதே மாதிரி கிறிஸ்டின் யாரும் கேட்கறது இல்லைங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்களது இது ஓகே. சங்கீர்த்தன் பலன்கள் என்ன? சங்கீர்த்தனத்தின் பலன்கள் என்ன? மகிழ்ச்சி கிடைக்குது, நம்ம பகவானிடம் பற்றுதல் அதிகரிக்கும். ஹரே கிருஷ்ணா. இதுல யார் அருமையா பாடுவீங்களே? ரம்யா மாதாஜி நீங்களா பாடுவீங்க? உமா மாதாஜா? உமா மாதாஜியும் பாடுவாங்க மாதாஜி. உமா மாதாஜி வேற கிளாஸ்க்கு போறாங்க, காலையில கிளாஸ்க்கு. அதனால இங்க ஒரு ஸ்ட்ரென்த் குறைஞ்சிருச்சு. பரவாயில்ல, பக்தி தொண்டு செய்யுது. எங்க இருந்தாலும் பக்தி இருந்தா சந்தோஷம். ஓகே. ஏதோ ஒன்றின் மேல் யார் யார் படிக்கிறீங்க? படிங்க. சரி, அடுத்து படிக்காது, வேண்டாம். இது படிங்க மாதாஜி. இறைவனால் செய்யப்படுபவை அனைத்தும் எல்லோருக்குமே நன்மையை தரும். பகவானால செய்யறது எல்லாமே எல்லாருக்குமே நன்மைதான். இத படிங்க மாதாஜி. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்கள் ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தலைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். ஹரே கிருஷ்ணா மாதா, தேங்க்யூ. அடுத்து வேறவங்க படிங்க. அடுத்த ஸ்லைடு சொல்றாரு அர்ஜுனன் என்னன்னு. எல்லையற்றவர் பகவான், தேவர்களின் தேவன், அடைக்கல அகிலத்தின் இந்த அகிலத்துக்கே அடைக்கல அவர் தான். அவரு சத்து சித்து சச், அழிவற்றவர், நிரந்தரமானவர். சித்து அறிவானவர். பிரம்மா சொல்றாரு, ஈஸ்வரா சச்சிதானந்த விக்கிரகா நாதிராதிரி கோவிந்தா சர்வ காரண காரணம். சர்வ காரண காரணம். அந்த காரணத்துக்கே காரணம் யாரு? பகவான் தான். ரஞ்சித் பிரபு இருக்கிறீங்களா? விக்னேஷ் பிரபு எங்க காணோம்? விக்னேஷ் பிரபு படிங்க. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. நீரே ஆதிதேவர், நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபாய் பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. எப்படி சொல்லார் பாருங்க. நீங்க வந்து பழமையானவரு, இந்த உலகத்தின் இறுதி யாருமே இல்லை, கடைசி இல்ல, அவர் தான் அடைக்கணும். இந்த இடத்துல அர்ஜுனன் சொல்றாரு என்னன்னு, அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. இதே வார்த்தையை பகவான் சொல்றாரு. அறியப்பட வேண்டியது எந்த ஸ்லோகம் நினைப்பு இருக்கா? அடிக்கடி நான் கோட் பண்ணி சொல்லுவேன் உங்களுக்கு. 15வது அத்தியாயத்துல பாதி சொல்லிட்ட, மீதி சொல்லுங்க. 15வது அத்தியாயத்தில் பகவத்கீதையில் 15வது ஸ்லோகம்.
தயவு செய்து இது எல்லாருமே நினைப்பிச்சுங்க. ஈஸி. 15 15 இது நிறைய கோட் பண்ணலாம், எப்பயுமே கோட் பண்ணலாம். என்ன சொல்றாரு அதுல? பரமாத்மா பத்தி சொன்னா சொல்லலாம். அகம் சர்வசஸ் அகம் இது சன்னிவிஷ்டோங்கிறாரு. எல்லாருடைய மனசுலயும் நான் பரமாத்மாவா இருக்கிறேன்றாரு. அதே போல வேதேசி சர்வர் அகமேவ வேத்யோ வேதாந்தக்கு வேதவித் ஏவ சாகங்கிறாரு. அதுல என்ன சொல்றாரு? வேதங்களால் அறியப்பட வேண்டியவன் நானே, வேதங்களை அறிபவன் நானேன்னு பகவான் சொல்றாரு. இந்த இடத்துல அர்ஜுனன் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்துங்க படிங்க. விக்னேஷ் பிரபு படிங்க பிரபு. விக்னேஷ் பிரபு படிங்க. சார்ஜ் கம்மியா அடிச்சு போடுறேன். விக்னேஷ் பிரபு படிங்க பிரபு. ரஞ்சித் பிரபு இல்லையா? ஹரே குமுதாமா நீங்க கிருஷ்ணா. தான் படிங்க. குமுதாமா நீங்க தான் படிங்க. நீரே வாயு, நீரே யமன், ஹரே நீரே அக்னி, நீரே சொல்லுங்க பிரபு. பாடு சொல்லுங்க. இல்ல முடிச்சிருங்க, அடுத்து படிக்கிட்டோம் அவரு. என்ன? நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், நீரே சந்திரன், முதல் உயிர்வாளியான பிரம்மாவும் நீரே. அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு 1000 முறைகள் மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் இவர் என்ன சொல்ற பாருங்க. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றது? காத்து நீங்க தான், அந்த யமதர்மராஜன் நீங்க தான், நெருப்பும் நீங்க தான், நீரும் நீங்க தான், சந்திரனும் நீங்க தான். முதல் உயிர்வாள் யாரு? பிரம்மா. பிரம்மா நமக்கு நம்ம படைச்ச தந்தை. கிருஷ்ணர் ஒரு வழியில நமக்கு தாத்தா. நம்ம அப்பாவுக்கு அவரு அப்பா. எனவே எனது அவரு திரும்ப திரும்ப அந்த மரியாதை கலந்து ஏன் மரியாதை கலந்த வணக்கங்களை செலுத்துறாருன்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி இருக்காங்கன்னு பின்னாடி வர ஸ்லோகத்துல நமக்கு தெரியும். மரியாதை கலந்த வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேங்கிறாரு. இத்தனை நாளும் மரியாதை கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கல. இப்பதான் சமர்ப்பிக்கிறாரு. காரணம் என்ன? பகவான் அப்படின்னு உணர்ந்துகிட்டாரு. ஹரே கிருஷ்ணா. பிரபஞ்ச ரூபம் முழுசுமே நீங்க வியாபித்திருக்கிறீங்கன்னு சொல்றாரு. இது யார் படிக்கிறீங்க? அடுத்து படிங்க. படிக்காதவங்க படிப்பா. 3 பேர் தான் படிச்சிருக்கீங்க. படிங்க டிவோட்டிஸ். ரஞ்சித் பிரபு இருக்கீங்களா? பாண்டியராஜன் பிரபு படிங்க. பாண்டியராஜன் பிரபு. பாண்டியராஜன் பிரபு படிங்க. ஜெயந்தி அப்புறம் படிங்கம்மா. முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளில் இருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே. தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. அடுத்து நீங்களே படிங்க. நீங்க சைலண்டா இருக்கீங்க, படிக்கிறதே இல்லை. அடுத்து நீங்க படிங்க. அப்புறம் ஜெயந்தி படிங்கம்மா. அப்புறம் பிரபு முடிச்சாட்டி. முன்னிருந்தும் பின்னிருந்தும், முன்னாடி ஆகட்டும் பின்னாடி ஆகட்டும், எல்லாத்துக்குன்னா 8 திசை இருக்குது, மேல இருக்குது, கீழே இருக்குது, 10 திசை மொத்தம். எல்லா திக்கிலிருந்தும் உங்களுக்கு வணக்கங்கள். எல்லா திக்கிலிருந்தும் நான் வணக்கம் சொல்றேன். எல்லையற்ற வலிமை நீரவன். ஆமா, வலிமை அவருக்கு இருக்கிற வலிமை யாருக்குமே கிடையாது. கோவர்த்தகிரியா இடது கை சுண்டு விரல தூக்குனார். இதை விட என்ன வலிமை வேணும்? எத்தனை அசுரர்களை அழித்தாரு. அவருக்கு இருக்கிற இது யாருக்குமே கிடையாது வலிமை. அவர் தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் இந்த பிரபஞ்ச ரூபத்துல ஃபுல்லா கவர் ஆயிட்டு இருக்கிறார் பகவான். நீரே எல்லாம், எல்லாமே நீங்க தான்ப்பா, நீங்க தான் எல்லாம் பகவானே அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. பாண்டியன் பிரபு படிங்க. ஸ்லோகம் இது படிங்க. டிரான்ஸ்லேஷன் படிச்சுக்கலாம். படிங்க பிரபு. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல், கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவாறு இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. ஹரே கிருஷ்ணா. இழிவடையாதவரேங்கிறாரு. இழிவே கிடையாது பகவானுக்கு. அச்சுதா, வீழ்ச்சி அடையாதவர். இத்தகைய குற்றங்களுக்காக என்ன மன்னிச்சிங்க. அதனாலதான் மீண்டும் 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 அவர் வந்தனை செய்யறாரு. என்ன செஞ்சாரு? கிருஷ்ணா யாதவா நண்பா, அந்த மாதிரி யாதவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாதவ குலத்தை பேர் சொல்லி கூப்பிடுறாரு. இந்த மாதிரிலாம் நான் அகந்த அப்படின்னு சொல்லி இதுல நான் கூப்பிட்டுருக்கேனே, சொல்லலாமா? ஒருத்தரை சொல்லுங்க. அது தவறு.
அந்த மாதிரி கூப்பிடக்கூடாது. அது வந்து என்ன அகந்தைக்கு அகங்காரம் அகங்காரம் ஆயிடுது. நான் பித்தம் எனக்கு பித்தம் தலைக்காரன் என்ன செய்யணும்னு தெரியாதுவாங்க. என்ன நம்ம கூட பேசும்போது என்ன சொல்லுவான், அவனுக்கு ஏதாவது பேசலாம், அடா அவனுக்கு பித்தம் தலைக்கேறி போச்சு, அவன் ஏதோ பேசலாம் விடுங்கம்பாங்க. அந்த வார்த்தைக்கு சொல்ல அப்படிவாங்க. பித்தத்தினாலோ இல்ல பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கின்னு இப்ப மன்னிப்பு கேட்கிறாரு. அதே மாதிரி விளையாடுவாங்க. அப்பயும் பக்கத்துல உட்காந்து சாப்பிடுவாங்க. எப்ப தனியாவோ இல்ல நண்பர்களுக்கு மத்தியோ எத்தனையோ தடவை ரொம்ப டீஸ் பண்ணி பேசிக்கிறாரு. இப்படி டீஸ் பண்றதுதான், யாதவான்னு சொல்லக்கூடாது. அவர் யாரு, எப்பேற்பட்டவரு சொல்லுங்க? பகவான் முழுமுதற் கடவுள், எல்லாருக்கும் ஆணிவேர் அவருதான். இப்பதான் அதை உணர்ந்து அவருக்கெல்லாம் ஒண்ணும் முடியல. அதான் கை நடுங்கி அப்படியே கை கால்லாம் நடுங்கி கரங்கூப்பி சிறந்தாழ்ந்து அந்த விஸ்வரூபத்தை தரிசனம் பண்ணிட்டு இந்த மாதிரி அவரு பேசிட்டு இருக்கிறாரு. தரிசனம் பண்ணி பேசுறாரு. அடுத்து படிங்க, ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா. இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள அசைகின்ற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை. வழிபாட்டிற்கு உரியவர்களின் முதன்மையானவரும் பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனே, இந்த உலகில் உண்மை விட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? யாரும் இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. அசைகின்ற அசையாத அனைத்திற்குமே தந்தை யாரு? பகவான் தான். அதே மாதிரி எல்லாரையும் வழிபட்டாலும் யாரை எப்படி வழிபட்டாலுமே முதன்மையான யாருன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான். பரம ஆன்மீக குருன்னா பரம அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னன்னா அனைவருக்குமே குருக்கு குரு குருக்கு குரு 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 அப்படியே லைனா போகும்போது மேல எப்படி பாகவதம் 1.1 முதல் ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னு சொல்றாரு? அது ஒரு வரி மட்டும் சொல்லிடுற தமிழ்லயே. ஆதியில் வேத அறிவை பிரம்மாவுக்கு புகுத்தியவர் நீரே அப்படின்னு ஒரு வரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவ ஜன்மாதி அசியது தேனே பிரம்மஹிருதாய தேனே பிரம்மஹிருதாய ஆதிகவைய முஹ்யந்தி. இந்த வரிதான். தேனே பிரம்மஹிருதாய ஆதிகவைய முஹ்யந்தி. ஆதியில் பிரம்மாவுக்கு அவருடைய இதயத்தில் ஞானத்தை புகுத்தியவர் யாரு? பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அப்ப யாரு? பரம ஆன்மீக குரு. அவருக்கு சமமா யாராலுமே ஆக முடியாது. ஒன்னாகவும் ஒன்றே ஆக முடியாது. பகவான் தனிதான், அவரோட கலக்கலாம் முடியாது. அளவற்ற சக்தி. அவ்வாறு இருக்கும்போது இந்த 3 உலகளையும் உங்களை விட உயர்ந்தவர்கள் யாருமே கிடையாது பகவானே அப்படின்னு இப்பதான் உணர்றாரு, சொல்றாரு இந்த விஸ்வரூபத்தை பார்த்துட்டு. படிங்கம்மா. அடுத்து யார் படிக்கலையோ அவங்க படிங்க. இப்ப ஜெயந்தி மாதாஜி முடிஞ்சதுமே அடுத்து யார் படிக்கல தயவுசெய்து படிங்க. நான் படிக்கிறேம்மா. ஜெயந்தி முடிச்சிருந்தோமா? ஜெயந்தி மாதாஜி படிக்கிட்டா அடுத்து நீங்க படிப்பீங்க. இன்னொரு ஸ்லோகம். சரி, அடுத்து 2 படிங்க நீங்க. ஜெயந்தி மாதாஜி படிங்கம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொரு உயிர் வாழியாலும் வணங்கப்பட வேண்டிய பரம புருஷர் நீரே. எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகின்றேன். எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும் நண்பனுடைய குற்றங்களையும் கணவன் மனைவியினுடைய குற்றங்களையும் பொறுத்து கொள்கிறார்களோ அதுபோல என்னுடைய தவறுகள் அனைத்தையும் தாங்கள் மறந்து அருள்வீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எப்படி கேட்கிறாரு பாருங்க அர்ஜுனன். என்ன கேட்கிறாரு பாருங்க. எப்படி நான் எப்படி ஒரு அப்பா மகன் செய்யற தப்ப மன்னிச்சிடுறாங்க, அதே மாதிரி நண்பன் என்ன செய்யறான், நண்பனுடைய கூட்டத்தை மன்னிச்சிடறான். அப்படி இப்ப கணவன் மனைவி கூட ஒருத்தரும் இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எவ்வளவு பேர் தவறு செஞ்சா கூட மன்னிச்சிடுறாங்க. எப்படி ஒரு ஊமை, அதாவது அனாலஜி, ஒரு அனாலஜி கொடுக்குறாரு பாருங்க அர்ஜுனர். எப்படி அப்பா மன்னிக்கிறாங்க மகனை, கணவன் மனைவி எப்படி கணவன் மனைவனுடைய குற்றங்களை பொறுத்துக் கொள்கிறார், நண்பனுடைய குற்றங்களை பொறுத்துக் கொள்கிறார். அது போல என்னோட குற்றங்களை நீ பொறுத்துக்கப்பா, என்னோட தவறுகள் அனைத்தையுமே தாங்கள் பொறுத்து அருள்வீராக பொறுத்து அருளுங்கள் அப்படிங்கிறாங்க.
ரஞ்சித் பிரபு படிங்க. ரஞ்சித் பிரபு, ஹரே கிருஷ்ணா. அதிருஷ்ட பூர்வம் மொழிபெயர்ப்பு பிரபு, தமிழ் மொழிபெயர்ப்பு. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. என்ன சொல்றாரு? இதுவரைக்கும் யாருமே, நான் இது வரைக்குமே இந்த ரூபத்தை, பகவானுடைய ரூபத்தை, அவர் விஸ்வரூபத்தை யார் அது வரைக்கும் பார்த்ததுல எதுக்கு பார்க்கறாருன்னு பார்க்கல. இந்த பார்த்தனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா எனக்கு பயமா இருக்குது. அந்த பயத்தால எனக்கு வந்துட்டு மனசு குழம்புது. அதனால என்ன செய்யறாரு? கருணை காட்டிட்டு எனக்கு மீண்டும் உங்களுடைய சுய ரூபம், இருகை ரூபம், ஷியாமசுந்தர ரூபம், அந்த ரூபத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஜெகன்னிவாசா, இந்த ஜெகத்தை இந்த அகிலத்தின் அடைக்கலமே ஜெகன் அப்படின்னா ஜெகத், எவ்வளவு இதா கேட்கிறாரு பாருங்க அர்ஜுனர். இதை நான் அன்னைக்கு என்ன சொன்னேன், நம்ம இதை படிக்கும்போது அதாவே மாறி நம்ம அந்த உணர்வுக்கு போகணும். ஆனா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன் சொல்லுங்க, அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்ய அது இருந்தேன். வீட்டுல எவ்வளோ ஒரு கஷ்டத்துக்கு நல்ல வந்து உட்காந்துருப்பீங்க. எவ்வளோ பேருக்கு பிரச்சனை இல்லாத இருக்குது, பிரச்சனையும் இருக்குது. இருந்தாலும் நம்ம மனசை வரும்போது மனசை தயவுசெய்து இதில் நம்ம கொஞ்சம் 1 hour எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டு 1 hour எப்பயுமே உட்காந்துருங்க. எரேஸ் பண்ணிடலாம், நம்ம பண்ணிதான். ஓகேங்களா? எனக்கு கருணை காட்டுங்க, இந்த உருவத்தை, எனக்கு இந்த உருவம் வேண்டாம், எனக்கு கருணை காட்டி நீங்க பழையபடிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுன் கேட்கிறா. அப்படி படிங்க ரஞ்சித் பிரபு. ரஞ்சித் பிரபு, ஹரே கிருஷ்ணா. இல்லைங்களா? வேற யார் படி? விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலர்களுடனும் விளங்கும் உமது 4 கை உலகில் உண்மை காண நான் விரும்புகிறேன். உண்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். ஹரே கிருஷ்ணா மகேஷ். ஹரே கிருஷ்ணா. எந்த ரூபத்தை கேட்கிறாரு? 4 கை உருவில் உண்மை காண நான் 4 கை, 2 கை சியாமசுந்தர ரூபம்னு சொல்லிட்டேன், தவறு. இது வந்துட்டு 4 கை ரூபம் யாருக்கு இருக்கு சொல்லுங்க? டிவோட்டீஸ் அனைவரும் பெருமாள் பக்தர்கள். விஷ்ணு நாராயணன். வெரி குட். நாராயணன், விஷ்ணு சொல்லலாம். நாராயணன், வெரி குட். நாராயணன் சொன்னா விஷ்ணுவுக்கு 4 கை தான், நாராயணனுக்கு 4 கை தான். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாரு? நாராயண ரூபத்தை காட்டும்படி வேண்டாரு. ஏன்னா ஒவ்வொரு வைகுண்ட லோகத்திலும் நாராயணனின் ரூபம் 4 கரங்கள் உள்ள போதிலும் அந்த 4 கரங்களிலும் சங்கு, சக்கரம், கதை, பத்மம், இதுதான் பகவான் வந்து தரித்திருப்பார். இந்த ரூபத்துக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ரூபத்துக்கும் வேறுபாடு கிடையாது. அதனால எனக்கு இந்த ரூபத்தை காட்டி அருங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் பகவானிடம் வேண்டுகிறார். அதை காணதான் நானு பேராவல் கொண்டில்லேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. பிரபு யார் படிக்கல இது வரைக்கும்? இருக்கிறது யார் படிக்கல பாருங்க, படிக்காதவங்கள சொல்லுங்க, படிக்கட்டும். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. ஹரே கிருஷ்ணா. பிரபு சொல்றாரு பாருங்க, என்னன்னு, இதுக்கு என்ன அர்த்தம்னா, அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட விஸ்வரூபத்தை கிருஷ்ணரின் கருணையால் இதர பக்தர்கள், சீடர்கள் அனைவராலும் காண முடிந்ததாம். பர்பாட்ல பிரபுபாதர் எழுதியிருக்கிறாரு. எனது அந்தரங்க சக்தியின் மூலம் நான் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றது,
பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லைன்னு சொல்லி யார் சொல்றாரு? பகவான் சொல்றாரு. இந்த இடத்துல ஸ்ரீ பகவான் உவாச்சா, பகவான் சொல்றாரு. ஓகேங்களா? கிருஷ்ணா பகவான் இன்னும் மேலும் சொல்றாரு. என்ன சொல்றாரு? படிங்க படிங்க, திரும்ப படிச்சவங்க படிங்க. வீரர்களின் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படித்தாலோ, யாகங்களை செய்தாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மாதாஜி நீங்க 8 மணி கிளாஸ்க்கு வரலையே. இந்த கிளாஸ் ஆரம்பத்துல இருந்தீங்களா? லைவ் பண்றதுக்கு உங்களுக்கு கூப்பிடலாம் இருந்தோம். ஓகே மாதாஜி, நாங்க 7 மணி கிளாஸ்க்கு போயிருந்தேன் மாதாஜி, முடியறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஓகேம்மா ஓகேம்மா. தயவு செய்து இருக்கிற டிவோட்லாம் 8 மணிக்கு சதாச்சார கிளாஸ்க்கு வாங்க. பகவான் அவதாரத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அப்புறம் இன்னும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு 8 மணிக்கு முடிஞ்சா அட்டன் பண்ண வாங்க. ஓகேம்மா, நன்றிம்மா. சொல்றாரு என்னன்னு, குரு வம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் இந்த ரூபத்தை பாருங்க, வேதங்களை யார் படிக்கிறா? நம்ம படிக்கிறது இல்லை, நமக்கு தெரியாது. இப்பதான் வேதம் படிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா வேதங்களை படிச்சா கூட, நான் மிகப்பெரிய அந்தணன், நான் வேதத்தை படிக்கிறேன் அப்படின்னாலும் பார்க்க முடியாது. யாகம் நீங்க எவ்வளவுதான் லட்ச லட்சமா செலவு பண்ணி யாகம் பண்ணுங்க, நான் நிறைய தான தர்மம் பண்றேன், முடியாது. புண்ணிய செல் செய்யறேன், முடியாது. நான் கடும் தவம் இருக்கிறேன், எது பண்ணாலும் எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். எந்த உருவத்தை பாருங்க, இந்த இடத்துல பகவான் சொல்றது நாராயணர். ஓகேங்களா? நாராயண ரூபத்தை அவர் என்ன சொன்னாரு? அர்ஜுனன், எனக்கு அந்த 4 கை ரூபத்தை காட்டி அருளுங்கன்றாரு. அதை எங்க பார்க்கலாம்னா வைகுண்ட லோகத்துல தான் பார்க்கலாம். இந்த ஜட உலகத்துல நாராயண ரூபத்தை நம்ம பார்க்க முடியாது. ஆனா ஜட உலகத்துல பகவான் ஸ்ரீகிருஷ்ணனோட உருவத்தை பார்த்தாச்சு விருந்தாவனத்துல. நான் படிங்க. ஹரே கிருஷ்ணா. அது சாரி, இந்த இப்போ இவர் சொல்ல எதை பத்தி பேசுறாரு? இந்த விஸ்வரூபத்தை பத்தி சொல்றாரு. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களில் இருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாருங்க, அப்படியே பாக்குறதுக்கு கோரமா அவரே பகவான் சொல்றாரு. நீ ஏன்னா அந்த மாதிரி உருவத்தை பார்த்தது இல்லையே. அப்படியே முகம், பகவானுடைய முகம் நடுவில் இருக்குது. இந்த பக்கமும் அஸ்வினி குமாரர்கள், மருத்துக்கள், வசுக்கள், பிரம்மா, சிவன், ஆஞ்சநேயர், கணேசர், கார்த்திகேயன், நீண்டுகிட்டே போகுது. அனைத்தும் அவர்கள், அசையறது அசையாதது அனைத்தும் அவர்கள். இதை பார்க்கும்போது அதுவும் என்ன, இந்த பக்கம் அக்னி வருது, இந்த பக்கம் நீர் வருது, என்னென்ன வருதோ அத்தனையும் வருது. ஒரு பக்கம் வாயு, ஒரு பக்கம் வருணன், ஒரு பக்கம் அக்னி. பார்த்தா எப்படி இருக்கும்? பயத்துல குழம்பிருக்கிற நீ, குழம்பிருக்கிறப்பா பரவாயில்ல, இது முடிவு வரட்டும். எல்லா குழப்பத்திலிருந்து நீ விடுபடு. அமைதியான மனசோட நீ என்ன உருவத்தை விரும்புறியோ அந்த விரும்பத்தை நீ, அந்த ஒரு உருவத்தை நீ என்ன உருவத்தை பார்க்க விரும்புற அந்த உருவத்தை நீ அமைதியான மனதுடன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. இதை என்னாச்சு, இங்க பகவான் இங்க பேசிருக்கிறாரு. உடனே அங்க என்ன, திருதராஷ்டிரன்கிட்ட சஞ்சயன் சொல்றாரு என்னன்னு, புருஷோத்தமரான படிங்க படிங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். நாராயண உருவத்துக்கு வந்தாரு, திரும்ப கிருஷ்ணனுடைய உருவத்துக்கு வந்துட்டாரு. ஹரே கிருஷ்ணா. படிங்க விக்னேஷ் பாபு, பிரபு படிங்க. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மணியை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதியை கொண்டது. மீண்டும் அடைந்துள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு.
எவ்வளவு அருமையா சொல்கிறாரு பாருங்க. இந்த ஜனார்தனா எவ்வளவு அழகா அந்த உருவத்தை பார்த்து அவர் ரசிச்சு சொல்றாரு. மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். அந்த குழப்பத்திலிருந்து விடுபட்டு இப்பதான் சுயமான ஒரு இயல்புக்கு, ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரோ அந்த ஒரு இயல்புக்கு அர்ஜுனன் வந்துட்டாரு. இப்ப பகவான் சொல்றாரு. ஸ்ரீ பகவான் உவாச்ச என்ன சொல்றாரு படிங்க தமிழ்ல. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாருங்க என்ன சொல்றாரு பகவான்ட்டு. இந்த உருவத்தை பார்க்கறது ரொம்ப அரிது. இந்த மாதிரி இருக்கை உருவத்தை பகவான் புல்லாங்குழல் ஏந்தி மயிர்பீலி வச்சு பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த உருவத்தை தரிசிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேவர்கள் ரொம்ப ஏங்குறாங்க. தேவர்களுக்கே இந்த ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்காது. எந்த உருவத்தை? இதுதான் சியாம சுந்தர ரூபம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் படிங்க. ஹரே கிருஷ்ணா. தேவி படிங்க பாண்டியன் பிரபு படிங்க. அடுத்து உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ, கடுந்தவங்களை செய்வதாலோ, தானங்களை கொடுப்பதாலோ, வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. திரும்பவும் சொல்றாரு என்னன்னு. வேதங்களை படிச்சாலும் சரியா, கடுந்தவங்களை செஞ்சாலும் சரி, தானம் கொடுத்தாலும் சரியா, இல்ல வழிபாடு செஞ்சா கூட சரி, இதை நீ புரிஞ்சுக்கவே முடியாது. ஆனா என்னை உள்ளபடி உலகத்துக்கு இந்த வழி உதவாது. என்னை எப்படி நான் இருக்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும்னா எந்த வழி உதவும்? அது அடுத்த அத்தியாயத்துல சொல்லப்படுது. ஓகே, எந்த வழி உதவுன்னு பார்க்கலாம். நான் தவறு இருக்கிற சாமியை முன்னாடி வா, நான் தானம் கொடுக்குறேன் வா சாமினாலும் வரமாட்டாரு. எப்படி வருவார்னு பார்க்கலாம். சொல்லிட்டாரு, இதுலயே சொல்லிட்டாரு, இந்த அத்தியாயத்திலே சொல்றாரு. 11:54 என்ன சொல்றாரு? அழகா படிங்க. எனது அன்பு அர்ஜுனா, இருக்கும் என்னை களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் சொல்றாரு பாருங்க, எப்படி பார்க்கலாம்? நீங்க தானம், தவம், தர்மம், வேதம் படிக்கிறது, புண்ணிய காரியம் செய்யறது, எதை பண்ணாலுமே அந்த உருவத்தை பார்க்கணும்னா முடியவே முடியாது. களப்பட்ட, அதாவது அனன்ய பக்தி தொண்டு செஞ்சாதான் இதை போன்று நேரடியா பார்க்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். அப்பதான் அந்த வழி. எந்த வழியில? களப்பற்ற பக்தி தொண்டு. அந்த வழியில மட்டுமே பகவானை பற்றிய உண்மையின் ரகசியங்களை நம்மளும் தெரிஞ்சுக்க முடியும். இல்லாட்டி என்ன சொன்னாலுமே நமக்கு கண்டிப்பா அது புரியவே வராது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நமக்கு புரியவே புரியாதுங்க. பக்தி தொண்டு, களப்பற்ற பக்தி தொண்டு செய்யணும். என்னென்ன பக்தி தொண்டு செய்யணும்? மத்கர்ம குர்மத் பரமோ மத்பக்த சங்கவர்ஜிதः நிர்வைரஸ் சர்வபூதேஷு யஸ்ஸ மாமேதி பாண்டவ. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வில் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் மிக முக்கியமான ஸ்லோகம். மத்கர்ம அப்படின்னா என்னுடைய செயல்களில் ஈடுபட்டு, வேற செயல் கிடையாது, பகவானோட தூய பக்தி தொண்டில் ஈடுபடணும். முக்கியமான வார்த்தை இதுல. மத்பரமன்னா என்ன? அடுத்தது மத்கர்ம மத்பரமோ. மத்பரமன்னா என்னை பரிமனாக அறிந்து, என்னவோ நினைச்சு நம்ம தொண்டு செய்யறது இல்ல, பகவான
பரமபுருஷரா நினைச்சு பகவானுக்கு தொண்டு புரியணும். அந்த மத் பரமங்கிறது என்னன்னா, பகவான் பரம எங்க இருக்கிறாரு? பரமபதத்துல. பரமபதம் எது? வைகுண்ட லோகம். வைகுண்ட லோகம், கோலோக விருந்தாவனம். கரெக்டா சொன்னா கோலோக விருந்தாவனம். மத்பரமாங்கிறது பகவான் கூட அவருடைய ஆன்மீக உலகில உறவு கொள்வது. அதுதான் மத்பரம. அந்த இடத்துல மத் பக்தா, பகவானோட பக்தனா ஆகணும். இது 3வது வார்த்தை. ஃபர்ஸ்ட் மத்கர்ம, மத்பரமோ, அடுத்து மத் பக்த. பகவானோட பக்தனாகி அவருக்கு அனன்ய பக்தி செய்து எங்க நம்ம கோலோக விருந்தாவனத்துக்கு போலாம். இதுல இந்த 11வது அத்தியாயத்துல முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, பகவானுடைய ரூபம் தான் முக்கியமானது. அது பகவானின் இந்த சியாம சுந்தர ரூபம் முக்கியமானது. இதுதான் முக்கியமான பொருளே இந்த ஸ்லோகத்துல, சாரி, இந்த அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா நாம வந்து பிரபஞ்ச விஸ்வரூபத்தை பார்த்தோம். ஒரு சிலர் விஸ்வரூப படத்தை வீட்டுல வச்சிருக்கிறாங்க. விஸ்வரூப படத்தோட அது வந்து டெம்பரவரி. பகவான் சொல்றாரு தற்காலிகமானதுங்கிறாரு. இதுதான் உண்மையான பக்தர்கள் எதை விரும்புறாங்கன்னா, பகவானோட ஷியாம சுந்தர ரூபம். ஷியாம சுந்தர ரூபம் எப்படி இருக்கு சொல்லுங்க? 4 கரங்களோடு இல்ல, அது நாராயண ரூபம். அதுக்கு தான் கேட்டேன். 2 கைகள், மயில் பீலி, சில சமயம் ராதே கிருஷ்ணாவோட. எஸ் எஸ். அதாவது ஷியாம சுந்தரர் தான் எல்லாருமே, பக்தர்கள் அனைவருமே விரும்புறது ஷியாம சுந்தர ரூபம். ஓகே, அடுத்ததுக்கு போலாமா? 12, 11, 12. ஓகே டிவோட்டிஸ். இப்ப நான் ஒரு அழகை பத்தி சொல்றேன்னு சொன்னீங்களா? பகவானோட அழகு. பகவானோட அழகை பத்தி பேசுறாங்களா? ஷியாம சுந்தர ரூபம். கொண்டல் வண்ணனை கோவலனை வெண்ணை உண்ட வாயன் அண்டர்கோன் அணியரகன் என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. இது யார் சொன்னா? ஆழ்வார் பாடுறாரு. எந்த ஆழ்வார்? திருப்பான் ஆழ்வார். திருப்பான் ஆழ்வார் பாடுறாரு. தெரியுமா? யாருக்கு தெரியும் சொல்லுங்க. தெரிஞ்சவங்க சொல்லலாம், தவறு கிடையாது. யார் சொன்னீங்க திருப்பான் ஆழ்வார்னு? சரி, ஓகே, நானே சொல்லட்டுங்களா? சொல்றீங்களா? விக்னேஷ் பிரபு சொல்றீங்களா? நான் சொல்லட்டுங்களா? நீங்களே சொல்லுங்க. திருப்பான் ஆழ்வார் பகவான் கிட்ட பக்தி செய்யறதுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே தடை கிடையாது. பகவான் ஜாதி வந்து இந்த ஜாதிக்காரன் தான் கும்பிடணும் கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, நம்மாழ்வார் கிட்ட வந்துட்டு அவர் வந்து அவ்வளவு உயர்ந்த குலத்துல பிறக்கல. அவர்கிட்ட வந்துட்டு அவரோட வயதுல மூத்தவர் யாரு? மதுரகவி ஆழ்வார், பிராமணர் நம்மாழ்வாரை குருவாக ஏற்றுக்கொண்டார் அப்பயே. ஓகேங்களா? இங்க என்னன்னா திருப்பானார், இது ஸ்ரீரங்கத்துல நடந்த கதை. ஸ்ரீரங்கத்துல பகவானுக்கு ரங்கநாதருக்கு டெய்லி வந்துட்டு கோலவாசன் பேரு மாதிரினேன், சாரி, ஒரு அந்தனர், என்ன பேரு எனக்கு சட்டுன்னு வரல. அவர் தண்ணி எடுத்துட்டு போவாரு. எடுத்துட்டு போய் பகவானுக்கு காவிரியிலிருந்து தண்ணி எடுத்துட்டு போயிட்டு பகவானுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு எடுத்துட்டு போகும்போது இவர் பாணர் அப்படின்னு சொன்னாவே பண்ணி இசைக்கிறது. பண்ணுனாவே இசை, பாட்டு பாடுறது. அவர் என்ன பண்ணுவாரு? பாணர் குலம்பாரு. அந்த அவர் என்ன செய்யறாரு? டெய்லி அந்த ஸ்ரீரங்கத்தை பார்த்துட்டு அந்த கோயிலை பார்த்து பாடுவார் காவிரி நதிக்கரையில் நின்று. ஏன்னா அவங்கள வந்து கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க, நீங்க தாழ்ந்துக்குள்ள வெளியே தான் இருக்கணும்னு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவர் தண்ணி எடுத்து வரும்போது இவர் குறுக்க நின்று பாடிட்டு இருக்காரு. நவுறாத தன்னை மறந்து பகவானின் நினைவில் பாடிக்கொண்டிருக்கிறார். உடனே இவர் என்ன செய்யறாரு? ஏய் பானா, அப்பால போங்கிறார். போகல, ஒரு கல் எடுத்து போட்டுறாரு அவர் மேல. பட்டு காயம் வந்துடுது, காயம் ஆயிடுது. வந்து பகவானுக்கு வந்து அன்னைக்கு அவருடைய கணவர் வந்து சொல்றாரு என்னன்னு, இந்த மாதிரி நீ வந்து என்னுடைய பக்தனை நீ வந்து அடிச்சு இப்படி துன்புறுத்திட்ட, நீ வந்து தோல்ல சுமந்து நீங்க வரணுங்கிறாரு. உடனே என்ன பண்றாரு? பகவானுடைய கட்டளையாச்சே, தள்ளிப்போன்னு சொன்னவரு போயிட்டு போறாரு. பானான்னு கூப்பிடுறாரு. ஓடுறா, அப்படி பானான்னு பயந்து போறாரு. பானா, நீ போவாத, தயவு செய்து வா, நீ என் தோல்ல உட்காந்துருக்க, நான் உன்னை பகவான் கூட்டி போனோம்
ஐயோ சாமி, நான் வரல, என்னை மன்னிச்சிருங்க, தெரியாம நான் குறுக்க நின்னுட்டேன், இனிமே நிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. இல்ல நீ வா, பகவானோட கட்டளை இது, நீ வாப்பா, பகவானோட பேச்ச நான் கேட்டாகணும்ல, உன்னை பகவான் தான் அழைச்சிட்டு வர சொன்னா சொல்லி தோல் மேல வச்சு கூட்டிட்டு போறாரு. பகவான் என்ன மாதிரி லீலை பண்றாரு பாருங்க. அவர் பிராமன், அவரு பானாழ்வார். அதனாலதான் அவர் பேர் பானாழ்வார் வந்து திருப்பானாழ்வார்னு. அவர் பார்த்து என்ன பண்றாரு, கொண்டல் வண்ணனை கோவலனை வெண்ணை உண்டா வாயன் அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. அந்த அமுதனை பார்த்தாவே வேற எதையுமே பார்க்க வேணான்றாரு. அதே போல பிள்ளை உறங்கா வில்லிதாசன், இந்த கதை யாருக்கு தெரியும்? அவரு மெய்காப்பல்ல வேலை செய்யும். மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. அது வந்து தன்னுடைய மனைவிய வெளியில கூட்டின்னு போகும்போது கொடை பிடிச்சிட்டு போறாரு. அவளுடைய கண்கள் அழகா இருக்கும், அவளோட கண்கள் வந்து இதாயிடக்கூடாது அப்படிங்கறதுக்கோசரம் கொடை பிடிச்சிட்டு பின்னாடி போக அதை பார்த்துட்டு ராமானுஜர் கேப்ப ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு இவர் அப்படின்னு சொன்னோடனே பக்கத்துல இருக்கிறவா சொல்றா, அந்த மாதிரி மனைவி மேல அவ்வளவா பிரியம்னு. இதை விட அழகான கண்களை காமிச்சான்னா நீ இதை விட்டுடுவீங்களா இந்த உலக பற்றன்னு. சரின்னு ஸ்ரீரங்கத்துல கூட்டின்னு போய் பெருமாளுடைய கண்களை காமிக்கிறாங்க. அவருடைய அழகை பார்த்ததுக்கு அப்புறம் அவரும் அவர் மனைவியும் பெருமாளுக்கே அடிமையாக வந்து பாட்டல். ஒரு நாள் ராமானுஜர் நடந்து போறாரு. அந்த காலத்துல வயல்வெளி இல்லைங்களா, வயல்வெளியில் நடந்து போகும்போது அந்த வரப்புமா இருக்கும், வரப்புல நடந்து போறாரு. ராமானுஜ ஆச்சாரியார் வந்து தன்னோட சீடர்களோட எதிரில் வந்துட்டு ஒருத்தர் என்ன செய்யறாரு, கொடைபிடிச்சு வர்றாரு அம்மாவுக்கு. அப்ப வந்து என்ன செய்யறாங்க, கேட்கிறாரு, யாரு ராமானுஜாச்சாரி கேட்கிறாரு சீடர்கிட்ட, என்ன அவர் கொடைபிடிச்சு போறாங்கன்னு. அதுக்கு வந்துட்டு அவர் கூப்பிட்டு கேட்டா அவரே சொல்றாரு என்னன்னு, ஐயோ என்னுடைய மனைவியோட விழிகள் வந்து என் மனைவி ரொம்ப அழகு, அதனால கொடைபிடிக்கிறேன், என்னோட மனைவியோட விழிகள் அழகோ அழகு, அதுக்காக நான் கொடைபிடிச்சு நான் இது பண்றேன் அப்படின்றாங்க. அப்ப ராமானுஜாச்சாரியார் கூப்பிட்டு கேட்கிறாரு. அதுக்கு மேலதான் அவர் பேர் தனுர்தாசன் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் பிள்ளை உறங்கா வில்லிதாசன் பேர் வந்தது. அப்ப வந்துட்டு அவனை காட்டுறேன், சரி நான் உனக்கு ஒண்ணு கேட்கிறேன், இதை விட அழகான கண்ணை காட்டுட்டா உனக்கு, காட்டினா அப்படிங்கிறாரு. காட்டுங்க, இதோட அழகான கண்ணு இருக்குதா உலகத்துல, பாக்குறனே காட்டுங்கண்ணே, காட்டினா நான் அந்த கண்ணுக்கு அடிமைங்கிறாரு. கண்ணை காட்டு, அந்த மாதிரி கண்ணே இல்லை யாருக்கு, அவருடைய நினைப்பு பிள்ளை உறங்காவல்லிதாசருக்கு. என்ன செய்யற ராமானுஜாச்சாரியர், வாப்பா நான் உனக்கு கூட்டிட்டு போறேன்னு அழகா அந்த அரங்கன் முன்னாடி கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போனா அவர் எப்பேற்பட்ட அழகு, அரங்கன் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன் அச்சுதாமரரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் மாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே, அரங்கமா நகருளானே, அரங்கமா நகருளானே. என்ன சொல்றாரு பாத்தீங்களா? எனக்கு இருக்கிறதே பதவி, உயர்ந்த பதவி எது, இருக்கிறதே உயர்ந்த பதவி எது, இந்திர பதவி, இந்திர லோகத்தில் இருக்கிற இந்திர பதவி. அதுக்குதான் எல்லாருமே போட்டி போடுறாங்க. போட்டி போட்டு பலி மகாராஜா என்ன பண்ணாரு, அதுக்குதான் போட்டி போட்டு இந்திர பதவியை பர்மனன்ட்ல நான் இருக்கணும் அப்படின்னு தான் அவரு யாகம் பண்றாரு. அந்த யாகத்தை தடுக்கத்தான் வாமன அவதாரமா பகவான் வராரு. கஷ்யப்ப முனிவருக்கும் அதிதிக்கும் மகனாக பகவான் அவதாரம் பண்றார், பிறக்கிறார். ஓகேங்களா? எப்பேற்பட்ட அழகு பகவானோட அழகு. அந்த இந்திர பதவி கிடைச்சா கூட எனக்கு வேணாம், அச்சுவை பெரினும். எந்த சுவை? இங்க இருக்க சிஎம்பிஎம் கிடையாது, இந்திரலோக பதவி. அந்த பதவி கிடைச்சா கூட எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவ்வளோ அழகு. ஓகே, இதை கேட்டதுமே அவர் வந்து பக்தராயிட்டாங்க. யாரு? பிள்ளை தனுதாசனும் அவருடைய மனைவி பொன்னாச்சியும் 2 பேரும் மிகப்பெரிய பக்தராயிட்டாங்க. நீங்க வந்து சதாச்சார கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா அதுலலாம் அழகா இந்த கதையெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். தயவுசெய்து முடிந்தா சனிக்கிழமை 8 மணிக்கு சதாச்சார கிளாஸ் அனைவரும் அட்டன் பண்ணுங்க. டைம் முடிஞ்சிருச்சு, முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்ப தருப்பயசா கிருபா சிந்தப்பிய ஏவச்ச பரிதானா பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்துக்கு ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் की जय, जगत गुरु श्रील प्रभुपाद की जय.
தேம்ச பொன்னித்தை கௌரவ பிரமானந்தா ஹரிஹரி போல். ஹரே கிருஷ்ணா. போல். சர்வ பிரபு என்ன வேணும்? ஏதாவது கொஸ்டின் ஆன்சர் ஏதாவது கேட்டுக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா டிவோட்டீஸ்? சரி ஹோஸ்ட் பண்ணிட்டீங்க, நானே தான் ஹோஸ்ட்ல தான் இருக்கேன். சாரி. ஓகே டிவோட்டீஸ்